ஹலோ மக்களே, இன்னைக்கு என்ன பார்க்க போறோன்னா வெளியே போகிறது தான் பார்க்க போகிறோம் மக்களே. வெளியே போகிறதுனால நாங்கள் கோழிங்களுக்கெல்லாம் சாப்பாடு வச்சுட்டு கிளம்பலான்ட்டு இருந்தோம் மக்களே. வெளியே வந்து பார்த்தா கருவாச்சி வந்து நிற்குது மக்களே. அதுவும் ஒரே அடம் மக்களே. எனக்கு சாப்பாடு போட்டுட்டு தான் போகணும்னு ஒரே அடம். அதனால நாங்கள் அதுக்கு பிஸ்கெட் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அது கூட பார்த்துட்டு விளையாண்டுட்டு கிளம்பிட்டோம் மக்களே வெளியே. அழகான வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. டாடா.